ஹெலிகாப்டர் பிளேடு மேல உட்காந்து டிராவல் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஒரு சேலஞ்ச ஒருத்தவங்க செஞ்சிருக்காங்க. இந்த சேலஞ்சில அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஹெலிகாப்டர் பிளேடு மேல அவங்க ஷூவ அட்டாச் பண்றாங்க. அந்த ஷூவோட இவங்க கால அட்டாச் பண்ணி உட்கார்ந்துடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஹெலிகாப்டர் பிளேடு சுத்த ஆரம்பிக்குது. ஹெலிகாப்டர் பிளேடு வேகமா சுத்த சுத்த அவருக்கும் பயம் ஆரம்பிக்குது. அப்புறமா ஒரு ஃபன்னியான விஷயம் நடக்குது. அத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கங்க. ஹெலிகாப்டர் பறந்து போகும்னு பார்த்தா, ஹெலிகாப்டர் பிளேடு மட்டும் தனியா பறந்து போகுது.